நான் செய்யவில்லை. அரசர் தவறாக புரிந்து கொண்டுள்ளார். தன்னை தானே இந்த நாட்டின் செங்கோல் அரசன் என்று கூறிக்கொள்ளும் மன்னா, நீதி என்றால் என்ன என்று நீ அறிவாயா? ஒரு சாமானிய பெண்ணான நீ இந்த நாட்டின் மாமன்னரையை பார்த்து கேள்வி கேட்பதற்கு எவ்வாறு துணிந்தாய்? யார் நீ? நீதி தவறிய மன்னனால் அநியாயமாக மரண தண்டனை பெற்ற என் கணவர் கோவலனின் மரணத்திற்கு பழித்தீர்க்க வந்துள்ளேன். எனது நாடு பூம்புகார். எனது பெயர் கண்ணகி. ஓ, நீதான் அந்த கால் சிலம்பை களவாடிய அந்த கல்வனின் மனைவியா? கள்வனா? யாரை கள்வன் என்கிறாய்? அந்த கயவனுக்கு தக்க தண்டனை தான் வழங்கப்பட்டுள்ளது. பிதற்றிக் கொண்டிருக்காமல் இங்கிருந்து சென்று விடு. நாங்கள் பிறந்த நாட்டில் ஏற்பட்ட துயரங்களுக்கு பிறகு ஒரு புது வாழ்வினை அமைத்துக் கொள்ள வேண்டி இங்கு வந்தோம். ஆனால் இந்த நியாயமற்ற இரக்கமற்ற மன்னரால் மாபெரும் அநீதி எங்களுக்கு இழைக்கப்பட்டு விட்டது. போதும், நிறுத்து. இதற்கு மேலும் என்னால் இதை அனுமதிக்க இயலாது. எனது அரசவைக்கு வந்து என் மீதே குற்றம் சுமத்தும் அதிகாரத்தை உனக்கு யார் அளித்தது? எங்கள் வாழ்க்கையை தொடங்க என் கால் சிலம்பை தான் கள்ளங்கபடமற்ற என் கணவர் விற்க முயன்றார். அவர் செய்த ஒரே தவறு இந்த நாட்டில் வாழ முயன்றதுதான். உனது நாட்டு மக்கள் மீது நம்பிக்கை வைத்த என் கணவனை விசாரணை கூட செய்யாமல் அவருக்கு நீ மரண தண்டனை வழங்கிவிட்டாய். அவன் கையில் இருந்தது தொலைதூரத்து நாட்டு முத்துப்பரல்களை கொண்ட என் அரசிக்கு சொந்தமான சிலம்பு என்பதில் எல்லளவு மயமில்லை. முத்துக்களா? பேதை அரசனே, ஒரே ஒரு முறை நீ விசாரணை செய்திருந்தால் கூட என் கணவர் விற்க முயன்றது முத்து பரல்கள் கொண்ட உன் அரசியன் சிலம்பல்ல, மாறாக மாணிக்க பரல்கள் கொண்ட எனது சிலம்பு என்பதை அறிந்திருப்பாய். நீ உரைப்பது உண்மை அல்ல. இதோ நீயே பார். இதோடு உன் வீராவேசத்தினை நிறுத்திக்கொள். மற்றொரு சிலம்பினையும் உடைத்து காட்டு. அதோடு உனது புகழும் உன் கண்ணியமும் சேர்ந்து உடையட்டும். நீ இழைத்த இந்த அநீதியை அகற்ற இயலாது. என் உயிர் கணவனை என்னிடமிருந்து பறித்த இந்த நகரையும் நான் மன்னிக்கப் போவதில்லை. என் கணவனை திருப்பித் தர இயலாவிடில் இந்த நகரமும் பற்றி எறிந்து என் காலடியில் வீழட்டும்.